இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹஜ் உம்ரா என்ற வணக்கத்தை நிறைவேற்றும் பொழுது அதில் நம்ம முட்டை அடிக்கிறோமே, இது பிற மதத்தவர்கள்ட்ட உள்ள பழக்கம் மாதிரி தெரியுது, அவங்களுடைய மத சடங்கு மாதிரி தெரியுது. அப்போ இது எதுக்காக வேண்டி இதை நம்ம செய்யணும், இது எதுக்காக வேண்டி இஸ்லாத்தில் இப்படி ஒரு வழிமுறை சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. பிற மதத்தவர்கள் அவங்க தங்களுடைய கடவுளுக்காக வேண்டி நேர்ச்சி செய்து முடிய மலிப்பதற்கும் அல்லது கடவுளுக்காக நாங்கள் காணிக்கைய முடிய கொடுக்குறோம் என்று அவங்க நம்புறதுக்கும் ஹஜ் உம்ராவில் உள்ள அந்த தலைமுடியை மலிப்பது அல்லது குறைப்பது, இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது ரெண்டும் ஒன்றும் கிடையாது. இது பிற மதத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்ட சடங்கு கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் இறைவனுக்காக வேண்டி நேர்ச்சை பண்ணுவதையே இஸ்லாம் தடை செய்கிறது. நேர்ச்சை நன்மையில் எதையுமே மாற்றிடாது, எந்த தீமையும் தடுத்துறாது, அல்லாஹ் விதித்த விதியில் எந்த ஒரு மாற்றமும் செஞ்சிடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்ச்சியை தடை செய்கிறாங்க. அதனால் கடவுளுக்காக வேண்டி நேர்ந்துக்கிட்டு நான் முடிய கொடுக்குறேன் என்பதெல்லாம் இஸ்லாத்தில் அதுக்கு இடம் கிடையாது. அதே நேரத்தில் ஒருத்தர் நேர்ச்சை செய்வதாக இருந்தால் அவர் எதில் நேர்ச்சை பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு 2 ரக்காத் தொழுவுறேன்னு நேர்ச்சை பண்ணலாம், நோன்பு வைக்கிறேன்னு நேர்ச்சை பண்ணலாம், அல்லது நான் தர்மம் செய்கிறேன், ஏழைகளுக்கு தர்மம் செய்கிறேன் இப்படின்னு நேர்ச்சை பண்ணலாம். இப்படி தர்மம் செய்கிறதாக, ஏழைகளுக்கு கொடுப்பதாக அல்லது இறைவனுக்காக இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வணக்கத்தை செய்வதாகத்தான் நேர்ச்சை செய்ய முடியுமே தவிர, வேற முடிய கொடுக்குறேன்னு சொல்கிறதோ அல்லது நடைப்பயணம் மேற்கொள்கிறேன்னு சொல்கிறதோ, மலை ஏறுறேன்னு சொல்கிறதோ அல்லது நம்மளை அழகு குத்திக்கிறேன்னு சொல்கிறதோ, இதெல்லாம் இஸ்லாத்தில் இந்த மாதிரி நேர்ச்சைகள்லாம் அனுமதி கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஒரு நபித்தோழர் ஜும்மா தினத்தன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது அவர் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கிறார், பள்ளிவாசலுக்கு வெளியே நிற்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் விசாரிக்கிறாங்க, என்னப்பா அவர் எதுக்காண்டு நிற்கிறாரு அப்படிங்கும்போது அவர் பேர் அபு இஸ்ராயில், அவர் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு, உட்காரவே மாட்டேன் நின்றுக்கிட்டே இருப்பேன் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு, நிழலில் இருக்க மாட்டேன் வெயிலில் தான் நிற்பேன்னு நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு, யார்கிட்டையும் பேச மாட்டேன் நேர்ச்சை பண்ணியிருக்கிறாரு இப்படின்ன உடனே அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அதை கண்டிக்கிறாங்க. அவரை உள்ளே உட்கார சொல்லுங்கள், பேசாமலாம் இருக்கக்கூடாது, அவர் நோன்பு வைக்கிறதா இருந்தால் என்ன செய்யட்டேன், நோன்பு வைக்கட்டும், ஆனால் இப்படியெல்லாம் தன்னைத்தானே வருத்திக்கிற மாதிரி நேர்ச்சை செய்யக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அதை கண்டித்ததை நம்ம ஹதீஸ்களில் பார்க்குறோம். அதனால் நேர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு வணக்கத்தை இறைவனுக்காக செய்வதாக தான் நேர்ச்சை பண்ண முடியுமே தவிர, நம்ம நான் நடப்பேன் நிற்பேன் வெயிலில் அலைவேன் இதெல்லாம் ஒருத்தர் நேர்ச்சை பண்ண முடியாது. அதே மாதிரி அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் காணிக்கை செய்கிறேங்கிற பேரில் ஒருத்தர் முடிய காணிக்கை செய்கிறதெல்லாம் அது இறைவனுக்காக வேண்டி செய்யக்கூடிய தியாகமாக, அது ஒரு வளராத ஒரு பொருளை ஒருத்தர் தியாகம் பண்ணால் கூட என்ன செய்யலாம், அதை தியாகம்னு சொல்லலாம். ஒரு விரலை ஒருத்தர் கொடுக்குறாரு, ஒரு கிட்னியை கொடுக்குறாரு இன்னொரு ஆளுக்கு, இது கூட என்ன செய்யாது, திரும்பி வராது. கிட்னிங்கிறது விரலில் திரும்பி வராது. முடியை கொடுக்குற ஒரு பெரிய தியாகமாக, முடிதான் திரும்பி வந்துருமே. மனுஷன் கடவுளை எப்படி ஏமாத்துறான்டா, எது வளருமோ எது திரும்பி கிடச்சிருமோ அதை கடவுளுக்கு செய்கிறதா நேர்ச்சை பண்ணுறான், அதை கடவுளுக்கு காணிக்கை செய்கிறதா சொல்கிறான். இஸ்லாத்தில் இந்த மாதிரி ஏமாத்துவில்லையெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. இஸ்லாமிய மார்க்கத்தில் காணிக்கான கிட்னியை கொடுக்குறோங்கிறதும் இல்லை, அதே மாதிரி காணிக்கான முடியை கொடுக்குறோம் அப்படின்னு இல்லை. பிற மனிதர்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யலாம், அல்லாஹ்வுக்காக வேண்டி உதவி செய்யணும்னு ஒருவர் நினைத்தாரே ஆனால் அவர் ரத்தத்தை கொடுக்கலாம், அதே மாதிரி அவர் கிட்னி தானம் செய்யலாம். ஏன்னா பிற மனிதர்களுக்கு உதவுறதுக்காகத்தான் இதை செய்யலாமே தவிர, கடவுளுக்கான கிட்னியை தானம் பண்ணுறேன்னு எடுத்து அதை பள்ளிவாசலில் போட முடியாது. கடவுளுக்காக வேண்டி ரத்தத்தை வெளியேற்றுறேன் அப்படி ஒருத்தர் செய்ய முடியாது. இப்போ இதை என்ன செய்யணும், அடிப்படையை விளங்கணும். பிற சமுதாய மக்கள் தங்களுடைய முடிய கடவுளுக்காக காணிக்கையாக கொடுக்குறதும், அதை நேர்ச்சை செய்து அந்த முடியை மலிக்கிறதும், இந்த ஹஜ் உம்ராவில் முடியை மலிக்கிறாங்களே, இது ரெண்டுமே ஒன்றும் கிடையாது. இவங்க பிற மதத்தவர்கள் என்ன காரணத்துக்காக வேண்டி முடியை மலிக்கிறார்களோ, முட்டை போடுகிறார்களோ, அந்த காரணத்தை இஸ்லாம் ஏற்றுக்கிறவே இல்லை. அதே நேரத்தில் இந்த ஹஜ் உம்ராவில் ஏன் முடியை மலிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் முடியை மலித்து விட்டாரே ஆனால், அல்லது முடியை குறைக்கிறது, முடியை மலித்து தான் ஆகணும்னு கிடையாது. முடியை மலிப்பது சிறப்புக்குரிய காரியம். ஒருத்தர் தன்னுடைய முடியை குறைக்கவும் செய்யலாம். ஒருத்தர் கடவுளுக்காக வேண்டி நான் என்னுடைய அழகை கெடுத்துக்கிறேன்ட்டு அவர் முட்டை அடிக்கிறது தான் கடவுளுக்கு பிடிக்கும்னு அப்படி ஒருத்தர் நடக்கக்கூடாது. ஹஜ் உம்ராவில் ஒருத்தர் முட்டை அடிப்பாரே ஆனால் அங்கே மட்டும்தான் முட்டை அடிக்கலாம்னு இஸ்லாம் என்ன செய்யுது சொல்கிறது.
வேறு இடத்துல எல்லாம் வந்து ஒருத்தர் தன்னை அழகுபடுத்திக்கிறணும், முடி இருந்தால் அதுக்கு கண்ணியம் அளிக்கணும், எண்ணெய் போடணும், தலைவாரணும், இப்படியெல்லாம் இஸ்லாம் வந்து சொல்லுது. ஹஜ் உம்ராவில் முட்டையடிப்பதற்கு காரணம் என்னென்னு கேட்டால், அந்த முட்டையடித்தவர் வந்து அல்லது முடியை குறைத்து கொண்டவர் உம்ரா என்ற வணக்கத்தை நிறைவேற்றி விட்டார் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் இந்த முடியை குறைக்கிறதோ முட்டையடிக்கிறதோ சொல்லப்பட்டிருக்குது. அவர் வந்து முட்டையடித்து விட்டால் இஹ்ராம்டு ஆடை அணிகிறாங்க இல்லையா, இஹ்ராம் ஆடை அணிந்து நம்ம இஹ்ராமுடைய நிலையில் இருப்போம். இஹ்ராமுடைய நிலை அப்படின்டா சில காரியங்கள் அந்த நேரத்தில் நமக்கு வந்து தடுக்கப்பட்டிருக்கும். மனைவியோட இல்லத்தில் ஈடுபடக்கூடாது, அதே மாதிரி வந்து திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சட்டங்கள் இருக்குல்ல. இந்த தடையெல்லாம் இஹ்ராம்லேருந்து ஒருத்தர் விடுபட்டாரே ஆனால் அவருக்கு அது அனுமதிக்கப்பட்டதாக ஆயிரும். எது இஹ்ராம் நேரத்தில் தடுக்கப்பட்டிருக்கோ இஹ்ராம்லேருந்து வெளியாகிவிட்டால் அவருக்கு அது அனுமதிக்கப்பட்டதாக ஆயிரும். இப்போ அதுக்கு அடையாளமாக இஹ்ராம்லேருந்து ஒருத்தர் விடுபடுறாரு அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக ஒருத்தர் வந்து இந்த முட்டை போடுறாரே தவிர அல்லது முடியை குறைத்து கொள்ளணும்னு எல்லாம் விடுத்து சொல்கிறாங்களே தவிர இது வந்து பிற மதத்தவருடைய சடங்கு மாதிரி உள்ளது கிடையாது. கடவுளுக்காக வேண்டி காணிக்கை செலுத்துறங்கிற பேரில் கடவுளுக்காக முடியை கொடுக்குறதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. நேர்ச்சை பண்ணிக்கிறங்கிற பேரில் முடியை கொடுக்குறதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லை. அதுபோக நம்ம ஒரு அடிப்படையை விளங்கணும். இப்போ ஹஜ் உம்ராவில் உள்ள சடங்குகளாக இருக்கட்டும் அல்லது தொழுகை நோன்புண்டு எந்த ஒரு வணக்கத்தில் உள்ள சடங்குகள் இருக்குல்ல, இஸ்லாம் சொல்லக்கூடிய சடங்குகளை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அல்லாஹ் சொல்வதனால நம்ம அதை நிறைவேற்றுறோமே தவிர அதுக்கு நம்ம காரணத்தை போய் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. இது எதுக்கு இப்படி நெஞ்சில் கை கட்டுறோம், இதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து ருக்குங்கிற பேரில் இப்படியே நம்ம குனியணும், சஜிதாங்கிற பேரில் இப்படியே நம்ம படுத்திருக்கணும், இப்படின்னு அதுக்கெல்லாம் போய் நம்ம காரணத்தை ஆய்வு செய்யக்கூடாது. கடவுள்னு ஒருத்தன் இருக்கிறான்னு நம்புகிறோம்ல, அவன் அல்லாஹ் தான் நம்புகிறோம்ல, அவன் தான் இந்த வானத்தை படைத்தான், பூமியை படைத்தான், நம்மளை படைத்தான், காற்றை அனுப்புகிறான், அவன் தான் மலையை தர்றான், அவன்கிட்ட தான் எல்லா ஆற்றலும் இருக்குன்னு நம்ம நம்புகிறோம்ல. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுளை நம்ம நம்பிய பிறகு அந்த கடவுள் வந்து என்ன சொன்னாலும் செய்யணும். அந்த கடவுளை நம்ம நம்பின பிறகு அவன் வந்து நம்மளை என்ன பண்ண சொன்னாலும் நம்ம செய்யணுமே தவிர நம்ம கடவுளை நம்பாட்டி தான் செய்யணும், இதெல்லாம் கேள்வி கேட்கணும். ஒரு கடவுளை நம்ம நம்பிய பிறகு அவன் வந்து என்ன சொல்கிறான்னு அது வந்து என்ன செய்யணும், கட்டுப்போன. அதுதான் இறைவன் வந்து பார்க்குறான். இறைவன் என்ன பார்க்குறான்டா, நம்ம ஒரு காரியத்தை கட்டளையிடும் பொழுது இதில் இவன் வந்து தன்னுடைய அறிவை வந்து நுழைக்கிறானா அல்லது நம்ம கட்டுப்படுறானா இப்படிங்கிறதுக்காக வேண்டி கூட சில சடங்குகள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கும். சில சடங்குகளுக்கு காரணம் இருக்கலாம், சில சடங்குகளுக்கு வந்து காரணம் இருக்காது. அப்போ அது எதுக்காக வேண்டிய இறைவன் கட்டளையிடணும்னு கேட்டால் அது சில விஷயங்களை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் சில சடங்குகள் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச தியாகங்களை எல்லாம் எந்த முஸ்லீமும் மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி சஃபா மலைக்கு இடையில் சஃபா மருவாவுக்கு இடையில் ஓடுறது, அதே மாதிரி தவாஃபு செய்கிறது, ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு இறை தூதருடைய தியாகத்தை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் அவங்கள மாதிரி நம்மளும் இஸ்லாத்தில் உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தை பெறதுக்காக வேண்டியும் சில சடங்குகள் சொல்லப்பட்டிருக்கும். சில சடங்குகளுக்கு வந்து காரணம் இருக்காது, அது அல்லாஹ் சொன்னாங்கிறக்காண்டி செஞ்சிட வேண்டியதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து என்ன செய்கிறோம், இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து தொழுவுறதுக்கு முன்னாடி உழு செய்யணும்னு மார்க்கம் சொல்லுது. உழு செய்கிறதுக்கு ஒருத்தருக்கு தண்ணி இல்லை அல்லது கட்டாயமாக குளிக்க வேண்டிய தேவை இருக்குது ஒருத்தருக்கு, அவருக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்டா அவர் வந்து என்ன செய்யலாம், தைமம் பண்ணலான்ட்டு மார்க்கம் சொல்லுது. தைமம்டா என்ன, தூய்மையான மணலில் 2 கைகளையும் வந்து ஒரு தடவை தரையில் அடித்து அந்த தூசியை தட்டி விட்டு முகத்துலையும் கைகளுடைய மேற்பகுதி அதில் வந்து கைகளால் வந்து தடவி கொள்வது, இதுதான் தைமம்ங்கிறது. இப்போ இதை ஒருத்தர் பண்ணிட்டாருன்னா அவர் தூய்மை அடைஞ்சவர் ஆயிடுவாரா? இதில் போய் நம்ம என்ன செய்ய முடியாது, அறிவை நுழைக்க முடியாது. இது அல்லாஹ் அப்படி சொல்கிறான் நமக்கு, நீங்கள் உழு செய்யலை அப்படின்டா அந்த உழு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கணும். தூய்மை இல்லாமல் திடீர்னு போய் நின்றக்கூடாது. அப்போ நம்ம உழு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அல்ல குளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற நினைவு நம்மளை விட்டு போயிடக்கூடாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், இந்த மாதிரி ஒரு சட்டத்தை நமக்கு போட்டிருக்கிறான். அப்போ இதுக்கு போய் காரணத்தை போய் நம்ம ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காமல் இது அல்லாஹ் சொல்கிறதுனால, அல்லாஹ் வந்து நம்மளை ஒரு கழுத காலில் உழுவ சொன்னால் கூட அல்லான்னு ஒருத்தனை நம்பின பிறகு அவன் சொன்னால் செஞ்சிட வேண்டியதானே. அப்போ எதுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறான்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதனால் ஒழுங்கான ஒரு இறைவனை நம்ம நம்பிய பிறகு அவன் என்ன சொன்னாலும் கேட்பது தான் முறையை தவிர ஒவ்வொன்றுக்கும் நம்ம என்ன தேவையில்லை. சடங்குகளை பொறுத்த வரைக்கும் அதில் நம்ம காரணங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது.